पाकं सुसमीक्षमानो भुञ्जेन एवात्म कृतं विपाकं हृद्वेग वपुर्विदं नमस्ते जीवेतयो मुक्ति पदे पदे ஹிருத்வாக் வாச்சோ வேகம் சொல்லுவோம்ல மாதாஜி, அது ஹிருத்வேக் இல்ல வாக். शिवेतयो मुक्तिपदे सो ये दायबाक. Very nice. Hare Krishna. Tatenukampamshu samikshmano bhunjana evatma kritam vipakam hridva vapubir vidantan namaste ஜீவேதயோ முக்தி பதே சதாயபாக். யார் இது வரைக்கும் சொல்லவே இல்லை? பிரபு ட்ரை பண்றீங்களா? ஓகே, எல்லாருமே சொல்லுங்க. சொல்றீங்களா? நான் சொல்றேன் மாதாஜி, நான் சொல்றேன். சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தத்தேனுகம்பாம் சுசமீக்ஷமானோ புஞ்சான ஏவாத்ம கிருதம் விபாகம் ஹிருத்வாக் பபுர்விவிததன்னமஸ்தே ஜீவேதயோ முக்திபதே சதாயபாக். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா சொன்னது யாரு? லலிதா. லலிதா மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ததேன கம்பாம்சு சமீக்ஷமானோ புஞ்சயன ஏவாத்ம கிருதம் விபாகம் ஹிருத்வா வபூபீர் விதந்தன் நமஸ்தே ஜீவேதயோ முக்தி பதே சதாயபாக். ஹரே கிருஷ்ணா. தானிஷி மேம் வந்துட்டாங்க, நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மேம், நீங்க Thursday evening, every Thursday evening கன்ஃபார்ம்டா நாமினிஸ்ட பிரபு மீட்டிங் ஸ்டாண்டர்ட்னு சொன்னீங்களா நேத்து? ஆமா. ஓகே. Till we get stabilized with the process, இந்த மீட்டிங் இருக்கும். ஓகே. With what process ma'am? ஜெனரலா எல்லாம் ப்ராசஸா? என்னன்னா, எதுக்காக இந்த மீட்டிங் பிரபுஜி வராருன்னா, he speaks in the language leaders and then language leadersம் வந்து அந்த டீமுக்கு வந்து சொல்றாங்க. ஆனா டீம்ல இருந்து எஃபர்ட்ஸ்க்கு வந்து it's not getting the proper efforts and it is not put in the action and then language leader is helpless. இதுதான் உண்மை. So அதனால see, people are in the seva, they want to do seva and all, but they are not actively involved in the seva. Understood. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு என்என்டி பிரபுஜி கால் பண்ணாரு. ஸோ பிபிடி ஒன்று கொடுக்க சொன்னார். ராதிகாக்கு சொல்லு அப்படின்னு சொன்னார் ஆக்சுவலி. ஸோ அந்த பிளேசஸ் வாட் இஸ் தட், நம்ம ஸ்ரீரங்கம் போறோம் இல்லையா, அதுக்கு ஒரு 7-8 ஸ்லைட் என்னென்ன டெம்பிள்ஸ் அப்படின்னா ஒரு மெயின் டெம்பிள்ஸ் ஒரு அப்ராக்சிமேட்லி வந்து போட்டு ஒரு பிபிடி வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகே மேம். You want a PPT on the main temples of the 5 places, no? 7-8 is it? Okay ma'am. Done. மேம் அந்த பொண்ணு நம்பர் அனுப்பிச்சேனே மேம், அது ஏதாவது பண்ணீங்களா? அது பண்ணி நான் போட்டல. ஓ அதானே, அவங்க தானே. ஓகே ஓகே ரைட். வீடியோ போட்டிருக்கேன் பாரு. ஓகே ஓகே. இல்ல அது தெரியும், வீடியோ போட்டிருக்கீங்க, அவ மூலமா தான் போட்டீங்களான்னு கேட்டேன். ஆமா ஆமா she only. ஓகே ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மேம். ஐ லீவ் மேம். Thank you மேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வணக்கம் மாதாஜி. வணக்கம் வணக்கம். நாம் இன்னைக்கு 17 ஸ்லோகத்துல இருந்து வாசிக்கணும் இல்லையா? சோ இப்போ வந்து நம்ம பிரேயர்ஸ் பண்ணலாம். ஓகே. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி
गिरिवरदारी जय गोपीजन वल्लभा गिरिवरदारी जय यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन यमुनदीरावनचारी वनचारी यमुनदीरावनचारी यमुनातीरावनचारी जय राध माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राध माधव कुंज बिहारी जय राधा माधव बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय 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 नारायणं नमस्कृत्य नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयामुदीरयेत् ततो जयामुदीरयेत् नष्टप्रायेषु आभद्रेषु अष्टप्रायेषु नित्यं भागवत सेवया भागवतसेवया भगवत्य उत्तमश्लोके भगवत्य उत्तमश्लोके भक्तेर्भवति नैस्तिके भक्तिर्भवति नैष्टिके So reading from Bhagavatam. So sixth, fifth canto, இரண்டாவது அத்தியாயம் அதுல 17வது ஸ்லோகம். Okay. ஸ்ரீ சுக உவாச்ச இதுலலகனானுயாதி விஷாரோத க்ரமயா வைதக்தயா பரிபாஷயா ஷயாதாம் விபுதவதூம்
விபுதமதே பாஜயாம் ஆச. எஸ், ஐ திங்க் கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி தானே வாசிங். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. श्री शुक उवाच इतु लला गणानुयाति विशारतो राम्य वैदग्ध्याय परिभाषया क्षयातां विभुत वतुं विभुतमदिर् अधिह पाजयाम् आस आस। श्री சுகவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இதி இவ்வாறு லக்னா பெண்கள் அணியை வெற்றி கொள்வதற்கு அதி விசாரத மிகச்சிறந்த மிக தேர்ந்தவர் கிராமிய ஒருவனது உலகின் ஆசைகளை நிறைவேற்றுவதில் தேர்ந்தவர். பரிபாஷையா குறிப்பிட்ட வார்த்தைகளினால் தாம் அவளுடைய விபுத வதூம் தேவமங்கை விபுத மதி தேவர்களை போல் அறிவுடைய ஆக்னித்ரன் அதிசயாம் ஆச கருணையை பெறுவதற்கு. மொழிபெயர்ப்பு. சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார். தேவர்களை போல் அறிவுடைய அக்னிதர மன்னர் புகழ்ந்து பேசுவதன் மூலம் பெண்களை கவரும் வித்தையில் கை தேர்ந்தவர் ஆவார். ஆகையினால் அவர் தனது காமமிக்க வார்த்தைகளினால் அவளை மகிழச் செய்து அவள் சம்மதித்தனை பெற்றார். பொருளுரை. மன்னர் அக்னிதரன் ஒரு பக்தன் ஆதலினால் உண்மையில் இன்பங்களின் மீது அவருக்கு எந்த விதமான மோகமும் இல்லை. எனினும் சந்ததி விருத்திக்காக அவருக்கு ஒரு மனைவி தேவைப்பட்டது. பிரம்மதேவனும் அதற்காகவே பூர்வ சித்தியை அவரிடம் அனுப்பி வைத்தார். அவளை புகழ்ச்சி மிக்க வார்த்தைகளினால் மகிழச் செய்வதில் அவர் கை தேர்ந்தவராக இருந்தார். ஒரு ஆணின் புகழ்ச்சிமிக்க சொற்களில் பெண்கள் மயங்குகின்றனர். இக்கலையில் தேர்ந்தவன் விதக்தன் என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், லலிதா கண்ணன் மாதாஜி நெக்ஸ்ட் வாசிங். சாசதஸ்தஸ்ய வீரயூதோ வதேத் புத்திஷீல ரூப ஸ்ரீயௌ யௌதாரயேன பராஷிப்த மனாஸ் தேன சயாயுதா யுத பரிவதஸ் ரோபலக்ஷணம் காலம் ஜம்பூத்வீபபதினா பௌம ஸ்வர்க போகான் புபுஜே. மாதாஜி கொஞ்சம் கீழே பண்ணுங்கோ, வரல தெரியல எனக்கு. எஸ், பதம் 18. சாச்ச ததஸ்தஸ்ய வீரயூதபதேர் புத்திஷீல ரூபவயத் ஸ்ரீயோதார்யேண பராக்ஷிப்தம் நாஸ்தேன சகாயுதாயுத பரிவத்சரோபலக்ஷணம் காலம் ஜம்பூதீபபதினா பௌம ஸ்வர்கபோகான் புபுஜே. யாரும் சா அவள், ச மேலும், ததக அதன் பின்னர், தஸ்ய அவரது, வீர யூதபதேஹே வீரர்களின் தலைவர், புத்தி புத்தியினால், ஷீல சீலத்தினால், ரூப அழகினால், வயக இளமையினால், ஸ்ரீயா செல்வத்தினால், ஔதாரயேன தாராள மனத்தினால், பராட்சிப்த கவரப்பட்டு, மனா அவள் மனம், தேன சக அவருடன், அயுத 10,000 பரிவத்சர வருடங்கள், உபலக்ஷணம் நீடித்த காலம், ஜம்பூத்வீப 14 ஜம்பூத்வீப மன்னருடன், பௌம பூமியிலுள்ள
ஸ்வர்க்கத்திலுள்ள பூகான் இன்பங்களை புபுஜே மகிழ்ந்தாள். மொழிபெயர்ப்பு. வீரர்களின் தலைவரும் நாவலந்தீவின் அரசருமான அக்னிதரனின் அறிவு, கல்வி, இளமை, குணம், செல்வம், பெருந்தன்மையால் கவரப்பட்ட பூர்வ சித்தி அவருடன் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்து பூமி மற்றும் சொர்க்கத்திலுள்ள இன்பங்கள் அனைத்தையும் அனுபவித்து மகிழ்ந்தாள். பொருளுரை. பிரம்மதேவன் அருளால் மன்னர் அக்னிதரனும் தேவமங்கை பூர்வ சித்தியும் தங்கள் இணைப்பு மிகவும் பொருத்தமானது என்று உணர்ந்தனர். அதனால் அவர்கள் புவி இன்பங்களையும் சொர்க்க இன்பங்களையும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் அனுபவித்து வாழ்ந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சேதுலட்சுமி மாதாஜி வாசி. தஸ்யாம் உஹாவா ஆத்மஜான் சராஜவர அக்னிதரோ அறிவர் शोलावृध रम्यक हिरण्मय गुरुपत्राश्वकेतुमाला संज्ञा नवपुत्रान् अजन्यत् वासी. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. तस्याम् ऊहवा आत्मजान साराजवर अग्निधरो हरिवर शोलावृत रम्यः किरण्मय गुरुपत्राश्वकेतुमाला संज्ञान नवपुत्रान् अजनयत्. தஸ்யாம் அவனிடம், ஊஹவா உறுதியாக, ஆத்மஜான் புதல்வர்கள், ச அவர், ராஜபரக அரசர்களில் சிறந்த, அக்னிதரன் நாபி, கிம் புருஷன், ஹரிவர்ஷன், இலாவிருதன், ரம்யகன், இரண்மயன், குரு, பத்ராஸ்வன், கேதுமாலன், சம்ஞான் பெயர்களில், 9 புத்திரர்கள், அஜனயத் பெற்றெடுத்தார். மொழிபெயர்ப்பு. அரசர்களில் சிறந்த மகாராஜா அனிக்தரன் பூர்வ சித்தியிடம் நாபி, கிம்புருஷன், ஹரிவர்ஷன், இலாவிருதன், ரம்யன், குரு, பத்ராஸ்வன், கேதுமாலன் என்னும் பெயர்களை உடைய 9 புத்திரர்களை பெற்றெடுத்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ் கலாவதி மாதாஜி வாசிங்கோ. சாசூத்பாத சூதான் நவானுவஸ்திரம் கிருஹ ஏவா பகாய பூர்வசித்தர் பூய ஏவாஜம் தேவதம் உபதஸ்தே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. सा सुद्वादसूतान्नावानुवत्सरं गृह एवा बहाय पूर्व सिद्धिर्भूय एवाजं देवम् उபதஸ்ததே. சா அவள், சூத்வா இவர்களை பெற்றெடுத்த பின்னர், அதன் பிறகு, சூதன புதல்வர்கள், 9 அனுவத்சரம் ஒவ்வொரு வருடமும், கிரகே இல்லத்தில், ஏவ உறுதியாக, அபகாய துறந்து, பூர்வ சித்தி பூயக. மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணி வாசி. கலாவதி மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பூர்வ சித்தி 9 மைந்தர்களையும் ஒவ்வொரு வருடமாக ஈண்டெடுத்து அவர்கள் வளர்ந்த பின்னர் தன் வீட்டை துறந்து பிரம்மதேவனை வழிபடுவதற்காக மீண்டும் அவரை அடைந்தாள். பொருளுரை. அழகிய பெண்டிரும் தேவமங்கையரும் பிரம்மதேவன் அல்லது தேவேந்திரனின் கட்டளைப்படி பூமிக்கு வந்து யாரையாவது மணந்து மக்களை பெற்று மீண்டும் தேவலோகத்திற்கே திரும்பி சென்றதற்கான சம்பவங்கள் இது போன்று நிறைய இருக்கின்றன. சான்றாக, தேவமங்கை மேனகை விஸ்வாமித்திரரை மயக்குவதற்காக பூமிக்கு வந்து அவருக்கு சகுந்தலை என்னும் பெயருடைய பெண் குழந்தையை பெற்று கொடுத்து இருவரையும் விட்டுவிட்டு மீண்டும் தேவலோகம் போனார். பூர்வ சித்தி அக்னிதர மன்னருடன் நீடித்து வாழவில்லை. அவரோடு வாழ்க்கையில் இணைந்து 9 புதல்வர்களை பெற்று பிரம்மதேவனை வழிபடுவதற்காக மீண்டும் பிரம்மதேவனிடமே சென்றாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி.
தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாமே சின்ன சின்னதுதானா? ஓகே. அக்னிதர சூதாஸ்தே மாதுர் அனுக்கிரகாத் ஔத்பத்திதே நைவ சம்பைன்ன லோபேதாக பித்ரா விபக்தா ஆத்மதுல்ய நாமானி யதா பாகம் ஜம்பூத்வீப வர்ஷாணி புபுஜூஹு. எஸ் பிரேமா மாதாஜி வாசி. அக்னிதர சுதாஸ்தே மாதுர் அனுகிரகாத் ஔதபத்திகே நைவ சம்பனனௌ பாலோ பதுபேதா பித்ரபிபுக்தா ஆத்மதுல்ய நாமானி யதா பாகம் ஜம்பூத்வீப வர்ஷாணி புபுஜக. அக்னிதர சுதா அக்னிதரன் மன்னனின் புதல்வர்கள். தே அவர்கள் மாது அன்னையின் அனுகிரகாத் கருணையினால் அல்லது தாய்ப்பால் குடித்ததினால் ஔபத்திகேன இயற்கையிலேயே ஏவ உறுதியாக சம்ஹனேன வலிமை மிக்க உடல் பலம் உருபதா பெற்றிருந்தனர். பித்ரா தந்தையினால் விபத்தா பிரிந்து ஆத்மதுல்யா தம்மை பின்பற்றி நாமானி பெயர்களுடைய யதா பாகம் முறையாக பிரிக்கப்பட்டு ஜம்பூத்வீப வர்ஷாணி ஜம்பூத்வீபத்தின் முற்பகுதிகள் அதாவது ஆசியா மற்றும் ஐரோப்பா கண்டங்கள் இணைந்த பகுதிகளாக இருக்கலாம் பபூஜ ஆட்சி செய்தனர். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். தங்கள் மனைவி அன்னையுடன் தாய்ப்பால் உண்டு வளர்ந்ததினால் அக்னிதரன் 9 புதல்வர்களும் இயற்கையிலேயே வலிமையும் உறுதிமிக்க உடல் அமைப்பையும் பெற்றிருந்தனர். அவர்களுக்கு அவர்களின் தந்தை ஜம்பூத்வீபத்தின் பல்வேறு பகுதிகளை ஆட்சி செய்வதற்காக பிரித்து கொடுத்தார். அந்நாடுகள் அப்புதல்வர்களின் பெயரிலேயே அழைக்கப்பட்டன. அவ்வாறு அக்னிதரன் புதல்வர்கள் தங்கள் தந்தையிடம் அளிக்கப்பட்ட நாடுகளை ஆண்டு வந்தனர். பொருளுரை. இஸ்லோகத்தில் ஆச்சாரியர்கள் மாது அனுகிரகாத் அவர்கள் அன்னையின் கருணையினால் அதாவது தாயின் முலைப்பாலினை குறிப்பிடுகின்ற வார்த்தை. இந்தியாவில் குறைந்தபட்சம் 6 மாதங்கள் தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கும் என்பர். மேலும் அக்னிதரனின் புதல்வர்கள் அனைவரும் தங்கள் அன்னையின் இயற்கையை பெற்றிருந்தனர் என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. பகவத்கீதையும் 1.40 சூத்ரேஷு துஷ்டேசு வார்ஷ்ணேய ஜாயதே வர்ணசங்கர என்று அறிவிக்கிறது. பெண்கள் மாசுறும் பொழுது வர்ணசங்கரம் அதாவது தகுதியற்ற குழந்தைகள் பிறக்கின்றனர். தகுதியற்ற குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது உலகம் முழுவதும் நரகமாகிறது. ஆகையினால் மனு சம்ஹிதை ஒரு பெண்ணுக்கு அவள் தூய்மையாகவும் பத்தினித்தன்மையுடையவளாகவும் இருப்பதற்கு தகுந்த சமுதாயத்தின் நலனில் ஈடுபடுத்த முடியும் என்று குறிப்பிடப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2 தான் இருக்கு. ஓகே, ஐ திங்க் ஜானகி ராமன் பிரபுஜி வந்து கையை உயர்த்தினாரு. அதுக்கப்புறம் வந்து ஜெயந்தி மாதாஜினா புஷ்பமதி யாராவது வாசிக்கும் லாஸ்ட்ல. ஓகே. அக்னிதரோ ராஜா திருப்தஹ காமானாம் அப்சரசம் ஏவானுதினம ஆதிமன்யாமானஸ்தஸ்யாஹ சலோகாதாம் ஸ்ருதிபீத் அவாருந்த யத்ர பிதரோ மாதயந்தே. எஸ், ஜானகிராமன் பிரபுஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆக்னிதரோ ராஜத்ருப்த காமானாம் அப்சரசம் ஏவானுதினம் ஆதிமன்ய மானஸ்தஸ்ய ஸ்லோகதாம் சிசிவிர் ஔராந்த யத்ர பிதரோ மாதயந்தே. ஆக்னிதரன் ராஜ அரசர் அத்ருப்த திருப்தி அடையாது காமனாம் புலனுச்சியுடன் அப்சரசம் தேவமங்கை பூர்வசித்தி ஏவ இறுதியாக அனுதினமும் அதிகமாக
மன்னியுமான நினைத்து தஸ்யா அவளை சா லோகாதாம் அதே உலகிற்கு செல்வதற்கு சிறுதிபி வேதங்களினால் அவதாரிந்த பெற்றார் எத்திர எங்கே பிதர மூதாதையர் மாதையந்தே இன்புறுகின்றனரோ. மொழிபெயர்ப்பு. பூர்வசித்தி பிரிந்து சென்ற பிறகு மன்னர் ஆக்னிதரன் அவள் மீது கொண்ட காம இச்சை தீராத காரணத்தினால் எப்பொழுதும் அவளையே நினைத்துக் கொண்டிருந்தார். ஆகையினால் வேத நெறிகளுக்கு ஏற்ப அவர் மரணமடைந்தவுடன் அவர் மனைவி வாழும் தேவலத்தினையே அடைந்தார். அவ்வுலகம் பித்ருலோகம் என்று அழைக்கப்படுகிறது. அங்கேதான் மூதாதையர்கள் மிக்க மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர். ஒருவன் குறிப்பிட்ட ஒன்றை பற்றியே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருந்தான் என்றார். அவன் மரணத்திற்கு பிறகு அதே தொடர்பான உடலையே பெறுகிறான். ஆக்னிதர மன்னன் எப்பொழுதும் தன் மனைவி சென்ற பித்ருலோகத்தை பற்றியே நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் மரணமடைந்த பிறகு அவர் மனைவியுடன் மீண்டும் சேர்ந்து வாழ அவள் இருக்கும் உலகத்தையே அடைந்தார். பகவத்கீதையும் பின்வருமாறு கூறுகிறது. எம் வாவி ஸ்மரன் பாவம் தியஜதி அந்தியே கலாவரம் கலேவரம் தம் தம் ஏழவதி கௌந்தேய சதாதத் பாவ பாவிதா. ஒருவன் மரிக்கும் பொழுது என்ன மனநிலை இருக்கின்றானோ அந்நிலையினையே அவன் வர்ணத்துக்கு பின்னரும் எழுதுகிறான். பகவத்கீதை 8.6. நாம் எப்பொழுதும் கிருஷ்ணரையே நினைத்து அல்லது கிருஷ்ண உணர்வுடையவர்களாக இருந்தோம் என்றால் நாம் கிருஷ்ணர் நிச்சயமாக வாழும் கோலோக விருந்தாவனத்தை நிச்சயம் அடைவோம் என்று உறுதி. ஹரே கிருஷ்ண மதை வாழ்வோம். தேங்க்யூ பிரபுஜி. ஓகே, யாராவது ஒருத்தர் படிங்க. இன்னைக்கு வாசிக்க முடியாதவங்க நாளைக்கு வாசிங்க. ஓகே. சம்பரேதே பிதரி நவ பிராதோ மேரு துஹிதோர் மேரு தேவிம் பிரதிபோம் உக்ரதம் ரிஷ்டிம் வதாம் ரம்யாம் ஷ்யாமாம் நாரிம் பத்ராம் தேவ வீதிம் இது சமஜ்ஞா நவோத வஹன். எஸ், வாசி. வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சம்பரே தே பிதரீனவ பிராதரோ மேரு துக்ருர் மேரு தேவிம் பிரதீபோம் புக்ரதம் சத்ரீம் வதாம் ரம்யாம் ஷியாமாம் நாரிம் பத்ராம் தேவ வீதிம் இது சம்ஞா நவோதவஹன். சம்பரே தே பிதரி தங்கள் தந்தை மறைந்த பின்னர், நவ 9 பிராதரா சகோதரர்கள், மேரு துஹித்ரு மேருவின் புதல்விகள், மேரு தேவி மேரு தேவி, பிரதிரூபம் பிரதிரூப, உக்ர தம்ஷஸ்ரீம் உக்ரதஸ்ரீ, லதாம் லதா, ரம்யாம் ரம்ய, ஷியாமாம் ஷியாம, நாரிம் நாரி, பத்ராம் பத்ர, தேவ விதிம் தேவ வீதி, இது இவ்வாறு, சம்ஞா பெயர்கள், நவ 9 உதவகன் மணந்தனர். மொழிபெயர்ப்பு. தங்கள் தந்தை மறைந்த பின்னர் 9 சகோதரர்களும் மேருவின் 9 புதல்விகளான மேரு தேவி, பிரதிரூபா, உக்ரதம் சத்ரி, லதா, ரம்யா, ஷியாமா, நாரி, பத்ரா மற்றும் தேவ வீதி என்போரை மணம் செய்தனர். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டத்தின் 2வது அத்தியாயமான மகாராஜா ஆக்னிதரனின் செயல்கள் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகங்கள்ல வந்து எப்படி அவங்களுடைய வாழ்க்கை நிலை அமைய பெற்றது, அக்னிதரனுடைய வாழ்க்கை இல்லையா? ஸோ அவருடைய அழகான பேச்சுல வந்து மயங்கிய அந்த தேவமங்கை இல்லையா, பூர்வ சித்தி, அவரையே மணந்து எத்தனை 1000 ஆண்டுகள் பல்லாயிரம் ஆண்டுகள் வந்து அவரோடு வாழ்ந்து இறுதியில வந்து 9 பிள்ளைகளை ஈன்றெடுத்தாள் இல்லையா? அந்த 9 பிள்ளைகளுமே வந்து ஒவ்வொரு பாகம் இந்த ஜம்பூ தீபத்தினுடைய மன்னர் அவர் இல்லையா? ஸோ ஜம்பூ தீபம் என்பது இந்த பரத கண்டத்தில தான் சொல்றது. ஆசியம் மற்றும் ஐரோப்பாவில் சில பகுதி வரும். ஸோ இந்த ஈஸ்ட் ஐரோப்பாவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பகுதி வந்து நம்ம அந்த ஜம்பூ தீபத்துக்குள்ள தான் வரும். ஸோ இப்படி அந்த பகுதிகளை வந்து அவருடைய 9 பிள்ளைகளுக்குமே பிரித்து கொடுக்கிறார். அந்த 9 பிள்ளைகளுமே வந்து மேரு தேவியினுடைய 9
மகள்களை வந்து மணந்து கொள்கிறார்கள் என்பதோட இந்த அத்தியாயம் வந்து நிறைவுறுகிறது ஆக்சுவலி. ஸோ நாம் இப்போ ஸ்லோகம் பை ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். ஓகே, இதுதான் சாராம்சம். இதுல கருத்துக்கள் வந்து அதாவது தத்துவங்கள் எதுவும் இல்லை, ஆனா ஒரு ஃபேமிலி மாதிரி நம்ம இதை வந்து படிச்சுட்டு போகலாம். ஓகே. शिशुक उवाच इदु ललकानु यादि विशारदो ग्राम्य वैदत्तया परिभाषया श्यामशया तां विबुधवधूं भाजयाम आस. ஸோ இங்க பரிபாஷையா அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை ஆக்சுவலி. ஸோ இந்த வார்த்தை வந்து சமஸ்கிருதத்தில் எடுத்துக்கொள்ளும் பொழுது அதாவது குறிப்பிட்ட வார்த்தைகள் பரிபாஷ சூத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு ஆக்சுவலி. பரிபாஷ சூத்திரம் என்றதை வந்து நம்ம சில இடங்கள்ல கேள்விப்படுவோம் பாகவதத்துல. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா அந்த அந்த பரிபாஷ சூத்திரம் என்பது அது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு அதாவது லட்டு அப்படின்னாலே நம்ம திருப்பதி லட்டு அப்படின்னு தான் ஒரு பேஸா வைப்போம் இல்லையா. நமக்கு என்ன ஞாபகம் வரும்? திருப்பதி லட்டு தான் நமக்கு பேஸா வரும் இல்லையா. பௌதிக தளத்திலிருந்து நான் சொல்றேன், ஆன்மீக தளத்துக்கு போகாதீங்க. ஸோ அது மாதிரி நம்ம வந்து லட்டு என்றால் நம்ம திருப்பதி லட்டு வேற, அது மாதிரி ஈக்குவலண்டா எதுவுமே கிடையாது. ஸோ லட்டுனுடைய குணங்கள் வந்து திருப்பதி லட்டுனுடைய பேஸ் வச்சு நாம வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. அது போல பகவானை பற்றி அறிந்து கொள்வதற்கு இந்த பாகவதத்துல முதல் காண்டத்திலேயே வந்து 3வது அத்தியாயத்துல வந்து ஒரு ஸ்லோகம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஏதே சாம்ச கலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இல்லையா. இந்திரியாரி வியாகுலம் லோகம் ரித்யந்தி யுகே யுகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் இருக்கு. ஓகே, ஏதே சாம்ச இல்லையா, சா மற்றும் அம்ச கல இல்லையா. அம்ச அப்படின்னாலே பகவானுடைய விரிவங்கம் இல்லையா, நேரடி விரிவங்கம். மேலும் வந்து கலா என்பது அதாவது ஜீவ தத்துவம், அம்ச என்பது விஷ்ணு தத்துவம். ஸோ இந்த பரிபாஷை சூத்திரம் என்றால் என்ன? ஃபார்முலா இல்லையா. அந்த ஸ்லோகம் தான் வந்து சூத்திரம் ஆக்சுவலி. ஸோ இந்த என்டையர் பாகவதமே வந்து அதனுடைய அந்த கருத்தை, அந்த ஸ்லோகத்தினுடைய கருத்தை கொண்டுதான் நாம எடுத்துட்டு போகணும். ஓகே, எல்லா இடங்களிலுமே நிறைய இடங்களை நம்ம படிக்கும் பொழுது அவருடைய செயல்கள், அவருடைய ரூபத்தினுடைய அதாவது புகழாரங்கள் இல்லையா, தாமரை பாதங்கள், தாமரை கண்கள், இப்படி எல்லாமே நம்ம அதாவது உயர்வான ஸ்தானம் இறைவனது. பகவான் என்பவர் யார் அப்படிங்கிறதுமே ஸ்வயம் பகவான் இல்லையா. பகவான் ஸ்வயம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அங்கேயே நமக்கு அங்கீகாரம் என்பது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பகவான் ஸ்வயம் என்றால் யாரு? கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் வந்து நேத்து பாகவதம் கிளாஸ்ல வந்து அதாவது சொன்னதை நான் உங்களுக்கு இங்க திருப்பி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம உயர்வான அந்த பகவான், நம்ம 3 நிலைகளை படிக்கிறோம். பூர்ணத்தினுடைய உண்மை, பரமாத்மா மற்றும் வந்து பகவான் என்று படிக்கிறோம். ஸோ பகவான் என்பது யாரு? ஸ்வயம் பகவான் கிருஷ்ணர். அவரிலிருந்து வரக்கூடிய பலராமர் முதல் விரிவங்கம் இல்லையா. அவரிலிருந்து வந்த முதற் சதுர் விரிவங்கம் இல்லையா. அதாவது சங்கர்ஷ்ணர், அனிருத்தன், பிரத்யும்னர் மற்றும் வந்து வாசுதேவன் இல்லையா. இந்த 4. அடுத்து சங்கர்ஷ்ணராக அதாவது அந்த முதல் சங்கர்ஷ்ணர் இருந்து நாராயணர் இல்லையா. நாராயணர்ல இருந்து என்ன வரும் ஆக்சுவலி இன்னொரு செகண்ட் விரிவங்கத்தையும் நாம கோலோக சாட்ல படிச்சிருக்கோம் இல்லையா. படிச்சிருக்குமா இல்லையா? கண்டிப்பா படிச்சிருக்கோம். ஸோ அந்த அந்த விரிவங்கங்களுமே மீண்டும் சங்கர்ஷ்ணர் இல்லையா. ஸோ அவர் வந்து ஆதி இல்லையா. ஃபர்ஸ்ட் வந்து ஆதி சங்கர்ஷ்ணர். இது வந்து மகா சங்கர்ஷ்ணர் வந்து இவரிலிருந்து என்ன வர்றது ஆக்சுவலி மகாவிஷ்ணு இல்லையா. ஸோ அந்த மகாவிஷ்ணுல இருந்து வர அந்த மகாவிஷ்ணு தான் கார்மோதக சாய் விஷ்ணு இல்லையா. ஸோ அவர் வந்து புருஷா. ஸோ புருஷா பகவானுக்கு வித்தியாசம் உண்டு. ஓகே, அதை நம்ம என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கணும். புருஷா என்றால் விரிவங்கங்களில் வருபவர் தான் வந்து புருஷா. ஓகே, பகவான் என்பவர் ஒருத்தர் தான். அதுவும் யாரு? ஸ்வயம் பகவான். ஓகே, அந்த ஒரு இது வந்து கிருஷ்ணருக்கு மட்டும்தான் அப்படிங்கறத வந்து நம்ம சொல்லணும். ஏன் நமக்கு இந்த இயக்கம் கிருஷ்ண பக்தி இயக்கம் என்று வந்தது என்றால், பகவான் என்பவர் ஒருத்தர், அவருக்கு ரூபம் உண்டு, அந்த ரூபத்திற்கு நாமம் உண்டு. இப்ப எப்படி நமக்கெல்லாம் இந்த பௌதிக தளத்துல இந்த பௌதிக பண்புகளாலான இந்த உடல்ல ஜீவாத்மா வந்து குடிக்கொண்டிருக்கும் பொழுது நமக்கும் ஞாபகம் அதாவது நாமங்கள் உண்டு.
அப்படி இருக்கும் பொழுது நம்மளை படைச்ச பகவானுக்கும் ஒரு நாமம் என்பது உண்டு. முதல்ல இந்த இயக்கத்தை வந்து ஷீலா பிரபுபாதர் வந்து அதாவது ஸ்டார்ட் பண்ணும் பொழுது இல்லையா, ஆரம்பிக்கும் பொழுது இது வந்து லீக் ஆஃப் டிவோட்டீஸ் அப்படின்னு தான் ஆரம்பிச்சார் ஆக்சுவலி, அதாவது மும்பைல. ஓகே, அந்த அடிப்படையில தான் வந்து இது ஆரம்பிக்கப்பட்டது. ஆனா அது வந்து கடைசியில வந்து எடுத்துட்டு போக முடியாத போது அவர் வந்து மேற்கத்திய நாடுல போயிட்டு அங்கதான் இந்த கிருஷ்ணா கான்சியஸ் இதை வந்து ஃபர்ஸ்ட் காட் கான்சியஸ் தான், இறை உணர்வு என்று தான் எடுத்துட்டு வந்தார். ஆனா இறைவன் என்பவர் ஒருத்தர், அந்த இறைவனுக்கு நாமம் என்பது உண்டு. நமக்கெல்லாம் நாமம் இருக்கும் பொழுது இல்லையா, நாமெல்லாம் சிறிது காலம் தங்கிவிட்டு செல்லக்கூடிய இந்த ஒரு விசிட்டுக்காக வந்திருக்கோம். எப்படி நாம நம்ம வீட்டுல இருந்து ஒரு ரிசார்ட்டுக்கோ இல்ல ஒரு இடத்துக்கோ நாம வந்து சுற்றுலா பயணம் செல்கின்றோம் இல்லையா, அந்த இடத்துலயும் நாம் இருந்து விடுகின்றோமா? அங்கே இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மீது நமக்கு வந்து முழு உரிமை இருக்கா? கிடையாது. அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையும் இங்கே. ஆனா அங்கேயும் நாம் உண்மையில இருக்கோம் இல்லையா, அங்கே நாம் இல்லை என்று எதுவுமே கிடையாது. இந்த உடல் கொண்ட இந்த ஆன்மா அந்த இடத்துல இருக்கிறது என்பது உண்மைதான். அது போல நாம் இங்கே வாழ்வது உண்மை, மாயை கிடையாது. இந்த இடத்துலதான் மாயாவத தத்துவத்தை வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஷீலா பிரபுபாதர் கண்டிக்கிறது. ஓகே, நாம் இங்கே வந்திருக்கிறது உண்மை இல்லையா, ஆனால் சிறிது காலம் நாம் இருந்து செயலாற்றிவிட்டு மீண்டும் வந்து வேறு ஒரு உடலை எடுப்பதற்கோ இல்லை இறைவனுடைய திருவடி சேர்வதற்கோ நாம நம்முடைய செயல்பாடுகள் அமையும் பட்சத்துல அவ்வாறே நாம் திரும்பி செல்கின்றோம். நம்ம பக்குவம் அடைவதற்காக தான் பகவான் எங்களை அனுப்பியிருக்கார் நம்மள இல்லையா. அங்கே இருக்கும்பொழுது நமக்கு நம்ம வந்து நம்ம அதாவது ஆளணும் என்ற அந்த ஒரு எண்ணம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம இந்த இடத்துல வரோம் இல்லையா. அதாவது இறைவனை மறக்கக்கூடிய நிலை நமக்கு ஏற்படும் பொழுது நாம இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வருகின்றோம் இல்லையா. எப்பொழுது அந்த ஆவித்தியினால் தான் நம்ம இறைவனை மறக்கக்கூடிய தருணம் வரும், ஆவித்தியினால் தான் நாம் ஆளணும்ன்ற எண்ணம் வரும் இல்லையா. ஸோ இங்க எதுவுமே நம்மது கிடையாது, we are totally dependent இல்லையா. ஒரு க்ஷணம் ஒவ்வொரு க்ஷணமுமே இறைவனுடைய கருணையால் இல்லையா இந்த இடத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். இவை அனைத்திற்கும் பரம உரிமையாளர் அவர்தான். எவ்வாறு நான் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரியாக நம்ம உட்கார்ந்து இருக்கிறோமோ ஒவ்வொரு வீட்டுக்குமே இல்லையா, அந்த வீட்டுக்கு எஜமானர் வந்து சொந்தக்காரரா உட்கார்ந்துருப்பார் இல்லையா. ஆனா அதே எஜமானர் வேறு ஒரு இடத்துக்கு சென்ற பிறகு அந்த இடத்துல அவர் வந்து தான் தான் எஜமானர் அப்படின்னு சொல்ல முடியுமா? அவர் அங்க ஸ்டே பண்றதுக்கு பே பண்ணா கூட அந்த அந்த இடத்த வந்து உபயோகப்படுத்துறதுக்கு மட்டும்தான் நமக்கு உரிமை உண்டு இல்லையா. அது போலதான் இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர் தான் எஜமானர் இல்லையா, மாஸ்டர். நாம அவரால் படைக்கப்பட்ட பின்ன பகுதிகளா இருக்கக்கூடிய ஜீவாத்மா சில காலம் இங்கே வந்து உபயோகப்படுத்துவதற்காக மட்டும்தான் நமக்கு இது வழங்கப்பட்டிருக்கு. சோ அந்த ஞானத்தை நாம கண்டிப்பாக பெற வேண்டும். சோ இவ்வாறு இறைவனுடைய உயர்ந்த ஸ்தானத்தை எடுத்துரைக்கக்கூடிய ஸ்லோகம் தான் அந்த அதாவது ஃபர்ஸ்ட் கேண்டோ 3வது அத்தியாயத்துல 26வது ஸ்லோகம். சோ அதுதான் பரிபாஷ்ய சூத்திரம் என்று சொல்லப்படுவது. ஓகே, சோ கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஸ்வயம் பகவான் யார் என்றால் கிருஷ்ணர். இதற்கு மேற்பட்ட ஆத்தன்டிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு எங்கேயும் கிடைக்காது. மாதாஜி ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி, டிஸ்டர்பன்ஸ் பண்றேன் நினைக்காதீங்க, இந்த கண்டினியூல கேட்கணும் டவுட்டுங்கிறதுக்காக தான் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணேன் மாதாஜி. புருஷாவும் பகவானும் ஒன்னா வேற வேறையா மாதாஜி? வேறு வேறு. புருஷா ஆனா நீங்க வந்து இந்த உலகத்துல புருஷா இருக்கிறவர் பகவான் கிருஷ்ணர் தான் நம்ம ஒரு வாட்டி சொல்லியிருக்கோம். பரம புருஷர், பரம புருஷர், இது வெறும் புருஷா அப்படிதானே மாதாஜி? புருஷா என்றாலே பகவானிடமிருந்து தோன்றிய விரிவங்கங்கள் தான். சரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அவங்களுமே வந்து பகவானுடைய இதுதான். ஆனாலுமே வந்து அதாவது இப்ப புருஷ அவதாரத்துல வந்து கார்ணோத கஷாய விஷ்ணு, கர்ப்போத கஷாய விஷ்ணு, ஷீரோத கஷாய விஷ்ணு இல்லையா. சோ இந்த விரிவங்கங்கள் வந்து பகவானுடைய ஆற்றலோட அவங்க வந்து ஒப்பிடும் பொழுது பகவான் என்பவருக்கு 64 பண்புகள் உண்டு, அதுதான் 100%. ஆனா அடுத்து நாராயண விரிவங்கமே வரும்பொழுது கூட 60 குவாலிட்டிஸ் தான். எங்க அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அந்த வேறுபாடை பார்க்கலாம்னாக்கா, பகவானுடைய உறவு முறைகள் வந்து இந்த 5 விதமான ரசங்களை கொண்டது. நாராயணருடைய வந்து ஐஸ்வர்ய ரசம், ஃபாலோயிங் த நாரத பஞ்சராத்திரிக விதி இல்லையா, ஐஸ்வர்ய பாவத்தை கொண்டது. ஆனால் கிருஷ்ணர் வந்து மாதுரிய பாவத்தை தான் வந்து அதிகமாக வந்து செய்வார் இல்லையா. சாக்கியம் மற்றும் வாத்சல்யம், மாதுரியம், இந்த 5 பாவங்களை தான் நம்ம வந்து பார்க்கிறோம். இதெல்லாமே வந்து நாராயண இதுல வந்து வராது. ஓகே, அந்த இடத்துலதான் அந்த வேறுபாடு. ஓகே,
ஸோ அந்த தேங்க்யூ மாதாஜி. வேறுபாடு ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சாரி ஃபார் டிஸ்டர்பன்ஸ் மாதாஜி. நோ இஷ்யூஸ். ஸோ அப்போ நாராயணர் உடைய அந்த இது எத்தனை குவாலிட்டி? 60. 60/64 வந்து நீங்க வந்து டிவைட் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 0.93 சம்திங் வரும் இல்லையா? அதை 100ஆல பெருக்குனீங்கன்னாக்கா 93.8 அந்த மாதிரி ஒரு சதவீதம் வரும். அப்படின்னா 94%. ஸோ 100% வந்து வெறும் கிருஷ்ணருக்கு மட்டும்தான் அப்ளிகபிள். இதெல்லாமே ஏன், அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் எப்ப பாரு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்றாங்க இல்லையா? நம்மளையுமே வந்து நம்ம எப்ப பாரு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்றோம்னா ஸ்வயம் பகவானையே நாம சேவிக்கிறோம் இல்லையா? அந்த ஹையஸ்ட் அத்தாரிட்டி அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ ஆனா இவங்க எல்லாமே விஷ்ணு தத்துவங்கள். ஸோ ஏதாவது புருஷ அவதாரங்கள் இல்லையா? இதெல்லாமே வந்து விஷ்ணு தத்துவங்கள். எல்லாமே விரிவங்கங்களுடைய விரிவங்கங்கள். இது எல்லாமே வந்து டைரக்டா அந்த இதுல போகும்பொழுது அது வந்து விஷ்ணு தத்துவங்கள் ஆகிறது. ஆனா சக்தி, ஆவேசம், விபூதிஸ் இது எல்லாமே வந்து ஜீவ தத்துவங்கள். ஓகே. ஸோ அதாவது அதாவது ஒரு பர்டிகுலர் குணம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பிருத்து மகாராஜை பத்தி படிச்சோம் இல்லையா? அவகிட்ட என்ன மாதிரியான தத்துவம் இருந்தது ஆக்சுவலி? அதாவது எந்த இதுல வந்து அவர் வந்து ஹையரா பவர் கொடுக்கப்பட்டது அவருக்கு? கல்டிவேஷன், பூமி இல்லையா? அதாவது கல்டிவேஷன், விவசாயம் இல்லையா? அவர் வந்து அந்த பூமியே வந்து ஒத்துழைக்காம போய் பயிர் விளைச்சல் இல்லாம, அதாவது மக்கள் எல்லாமே வந்து குடிமக்கள் எல்லாமே வந்து பசியும் பட்னியுமா இருக்கிறத பார்த்து பூமியே வந்து அவரு வந்து ஆயுதம் ஏந்தி கொல்லணும்னு போன பிறகு, அதன் பிறகு பூமாதேவி பயந்து ஒத்துழைச்சு, அதன் பிறகுதான் வந்து முதல்ல வந்து உணவு தானியங்கள் எல்லாமே படைக்கப்பட்டது அப்படின்னு வந்து படிச்சோம் நம்ம இல்லையா? 4th காண்டத்துல படிச்சோம். ஸோ அந்த சக்தி ஆவேச அவதாரம் அவர் வந்து இல்லையா? ஸோ ஆனா விபூதிகள்ல வரும்போது உங்களுக்கு வந்து அதாவது அவங்களுக்கு வந்து பவர் வந்து இட் கம்ஸ், அதாவது சக்தி ஆவேச அவதாரத்தை விட குறைவு. ஓகே, மிக குறைவு. ஃபார் எக்ஸாம்பிள் அர்ஜுனர் வந்து விபூதி அவதாரத்துல பாக்குறார், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன் பகவான் சொல்லியிருப்பார். ஹீ டசன்ட் பொசஸ் எனி இல்லையா? அவருக்கு எதுவும் பெருசா சக்தி ஆவேச அவதாரம் மாதிரி அவர்கிட்ட எதுவுமே பவர்ஸ் கிடையாது இல்லையா? பகவான் சொன்னார், பகவானுடைய அதாவது அவருடைய அருளினால் அந்த போர்ல வந்து வெல்லக்கூடிய சக்தி வந்து கொடுத்தார் இல்லையா? அதன் பிறகு பகவான் இந்த பிரபஞ்சத்துல தன்னுடைய அவதார நோக்கத்தை முடித்துக் கொண்டு கோலோகம் சென்ற பிறகு வர வழியிலேயே வந்து அர்ஜுனருக்கு அவருடைய முந்தைய இருந்த அந்த காண்டீவத்தையே அவரால் ஏந்த முடியல இல்லையா? ஸோ ஹி லாஸ்ட் எவ்ரிதிங். அவருடைய ஒரு எம்பவர்மெண்ட்னு சொல்லுவாங்க இதுக்கு இங்கிலீஷ்ல. அதாவது ஒரு ஆற்றலை வந்து அவருக்கு வந்து பகவான் வழங்கி இருந்தார் அத்தனை செயல்கள் செய்வதற்காக. ஆனா பக்தனாவதற்கு அந்த ஆற்றல் தேவையே கிடையாது இல்லையா? அதனால அவரிடமிருந்து அது எடுக்கப்பட்டது. பகவான் எப்பொழுது அதை வழங்கணும், எப்பொழுது அதை எடுத்துக்கணும்ன்றது வந்து அவருக்கு தெரியும். அந்த ஆற்றல் எப்பொழுது தேவைப்படுகிறதோ அந்த ஆற்றல் பகவான் கொடுப்பார். ஓகே, அந்த ஆற்றல் எப்பொழுது தேவைப்படாதோ அப்ப கண்டிப்பா எடுத்துப்பார். ஸோ பக்தனாவதற்கு வெறுமனே சமர்ப்பணம் மட்டும்தான் இருக்கணும், பக்தி பண்ணணும்ன்ற நோக்கம் இருக்கணும். அது தவிர்த்து நமக்கு வந்து இந்த பவர்ஸ், மிஸ்டிக் பவர்ஸ் எல்லாம் நமக்கு தேவையே கிடையாது இல்லையா? யோக சித்திகள் அடையணுமோ அதெல்லாம் கிடையாது. அதனாலதான் பக்தர்கள் வந்து இவந்தோ அவங்களுக்கு யோக சித்திகள் அடைய பெற்றிருந்தாலும் அந்த தரப்புல அவங்க செல்லவே மாட்டார் இல்லையா? யோகிகள் மாதிரி அவர்கள் செயல்பட மாட்டார்கள், இவந்தோ அவர்களிடத்துல யோக சித்திகள் அமைய பெற்றாலும். ஓகே, ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்து. இன்னைக்கான கிளாஸ்ல நம்ம படிக்கிறது பரிபாஷையா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்ததுனால சொல்ற குறிப்பிட்ட வார்த்தைகள் இல்லையா? அது ஒரு ஃபார்முலா மாதிரி இல்லையா? ஸோ அந்த இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த என்டையர் பாகவதத்துக்கே பரிபாஷ சூத்திரம் எதுனாக்கா 1.3.26 ஸ்லோகம். ஏன்னா இட் இஸ் டிஃபைனிங், அதை வந்து முதல்லே வந்து ஸ்தாபிக்கப்பட்டு விட்டது இல்லையா? அதாவது இந்த பாகவதத்தை வந்து முதல்ல அதாவது எடுத்து உரைக்கும் பொழுதே சுத கோஸ்வாமியால் அது வந்து சொல்லப்படுகிறார் அந்த இடத்துல அந்த ஸ்லோகம். ஸோ அந்த ஸ்லோகத்தின் அடிப்படையில தான் என்டையர் பாகவதமே நம்ம வந்து பேசுறோம். பகவானுடைய குவாலிட்டிஸ் இல்லையா? அவருடைய ரூபம், நாமம் இல்லையா, செயல்பாடு மற்றும் அவருடைய லீலைகள், இவை அனைத்துமே அதன் அடிப்படையில தான். ஓகே, அவருடைய ஸ்தானத்தின் அடிப்படையில தான் இல்லையா? ஸோ அப்படி இருந்து பகவான் ஏன் வருகிறார் என்பதையுமே நான் நேற்று அவங்களுக்கு சொன்னேன். அதாவது அவர் ஏன் சில பேருக்கு கன்ஃபியூஷன்,
ஸோ வேற எந்த சம்பிரதாயத்துலன்னு இங்க நார்மலா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரும் ஒரு அவதாரம் தான். நான் கூட அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன் பிஃபோர் கம்மிங் டு கிருஷ்ண கான்ஷியஸ். ஸோ எப்படி ராமா கிருஷ்ணா, ராமா ஆல்சோ வி ஷுட் நாட் டெல் இஸ் ஆல்சோ ஹையஸ்ட். ஓகே, அவர் வந்து மரியாதை புருஷோத்தம். ஓகே, ஸோ பகவான் கிருஷ்ணரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா லீல புருஷோத்தம் இல்லையா அவர். ஸோ அவங்களுடைய உன்னதமான ஸ்தானங்களை நாம வந்து எப்பவுமே வந்து நம்ம இந்த இறக்கி அவதாரத்துல கொண்டு வந்து வைக்கக்கூடாது. ஓகே, தட் ஷுட் பி டேக்கன் கேர் ஆக்சுவலி. அண்ட் தென் யுக அவதாரங்கள்ல கூட அவங்க வர்றது கிடையாது ரெண்டு பேருமே. ஓகே, இந்த ஒரு உண்மையை வந்து எனக்கு ரீசெண்டாக தான் எனக்கு தெரிய வந்தது. அதனால தான் உங்களுக்கு எல்லாருக்கும் இதை அதாவது எடுத்துரைக்கிறேன். ஓகே, யுக அவதாரங்கள்ல வந்து திரேதா யுகத்துல வந்து லார்ட் யக்னா அவர் தான் வந்து யுக அவதாரம். ஸோ அதே மாதிரி வந்து வாசுதேவ என்னக்கூடியதை தான் வந்து அப்படின்னா நம்ம கிருஷ்ணரை வந்து நம்ம பார்க்கும் பொழுது அவர் வந்து ஸ்வயம் பகவான் அந்த ஒரு தத்துவத்தோடு அவர் இந்த இடத்துல வர்றது கிடையாது. அவதாரம் என்றால் இறங்கி வருவது இல்லையா. ஆனால் பகவான் இந்த இடத்துல வரும் பொழுது அதோட வந்து வேறு வேறு தத்துவங்கள் எல்லாமே வந்து இணைய பெற்றுதான் இல்லையா. இப்ப புருஷ அவதாரத்திலே வந்து இப்போ ஷீரோத கஷாய் விஷ்ணுனுடைய அம்சம் விஷ்ணு தத்துவம் வந்து கிருஷ்ணரில் வந்து குடிக்கொள்கிறது இல்லையா. ஸோ அதனால்தான் நீங்க விருந்தாவனத்துல பார்க்கும்போது விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணர்ல பாத்தீங்கன்னாக்கா அநேக தத்துவங்கள் உண்டு. அவர் ஒரு சிங்கிள் பர்சன் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தத்துவங்கள் அனைத்தும் கலந்த, அதாவது அந்த ஒரு குவாலிட்டிஸ், அந்த அந்த செயல்கள் புரிவதற்காக அத்தனை குவாலிட்டிஸும் இந்த இடத்துல வந்து அவர் வந்து ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார். ஆனால் அவர் வந்து அவதாரி, அவரிலிருந்து தோன்றுவதுதான் அனைத்து அவதாரங்கள் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். விஷ்ணு தத்துவம் தான் ஒவ்வொரு அசுரனையுமே கொள்வது வந்து கோலோகத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணருடைய அம்சம் கிடையாது. ஓகே, இங்கே அதாவது விஷ்ணு தத்துவம் கலந்த, அதாவது ஷீரோத கஷாய விஷ்ணுனுடைய தத்துவத்தை கொண்டுதான் ஒவ்வொரு அசுரனையுமே அவர் வதை தெரிகிறார் அப்படிங்கிறதையுமே நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ விருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் வந்து யாரையுமே கொல்லணும்னு நினைக்க மாட்டார். வெறுமனே அன்பு பரிமாற்றங்கள், கோபியர்களோட ராச நடனம், ஸோ இதெல்லாமே தான் அவருடைய இது. ஸோ அவங்க எல்லாருமே வந்து ரிஷிமுனிகள் தான். தண்ட காரியத்துல இருந்த ரிஷிமுனிகள் ராமபிரானுடைய சௌந்தரியத்துல லயித்து இல்லையா அவருக்கு மனைவியாக வேண்டும் என்று எண்ணியவர்களுக்கு தான் வந்து ராமபிரான் வந்து மரியாதை புருஷர் இல்லையா. அவர் ஹியூமன் ஃபார்ம்ல வந்து வந்து அவர் தன்னுடைய அது ஒரு மானிடராக வந்து அவருடைய அந்த ஒரு நிலையை வந்து எக்ஸிக்யூட் பண்ணார் இல்லையா, செயல்பட்டார். சோ அவர் வந்து அந்த ராம அவதாரத்துல ஏகபத்னி விரதம், அதனால அப்ப அவங்களை ஏத்துக்கல. சோ அவங்களுக்கு வந்து கிருஷ்ண அவதார் கிருஷ்ணராக வரும் பொழுது ஹரே கிருஷ்ணா. பிரேம மாதாஜி நீங்க மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி, ஆல்வேஸ் நீங்க அன்மியூட்ல இருக்கீங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா மியூட் பண்ணிட்டு போங்க. ஓகே, சோ கிருஷ்ணராக வந்து கிருஷ்ணர்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இது கிடையாது, கலவை கிடையாது. இந்த இடத்துக்கு வரக்கூடிய கிருஷ்ணர் வேறு, இந்த பூ உலகத்துக்கு வரக்கூடிய கிருஷ்ணர் வேறு. ஓகே, கோலோகத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணர் ஸ்வயம் பகவான் அப்படிங்கறத வந்து நாம ரொம்ப கிளியர் கட்டா புரிஞ்சுக்கணும். அதே கிருஷ்ணர் தான் இங்க இருக்காரு அப்படிங்கறத வந்து நினைக்க கூடாது. ஏன்னா அநேக அம்சங்கள் கொண்டுதான் அவர் வந்து செயல்படுகிறார். அதாவது இந்த உலகத்திற்கு தேவையான விதத்துலதான் அவருடைய செயல்கள் அனைத்துமே வந்து அமைய பிறக்கிறது. அப்படின்னா அவர் அந்த செயல்களை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய இது, அவ்வளவுதான். மற்றபடி அந்த செயல்களோடு அவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஓகே, ஸோ இதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஸோ கிருஷ்ணருடைய ஸ்தானத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவத்தை நாம வளர்த்துக்கணும். ஸோ யாராவது கேட்டா கூட ஏன் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்றீங்கன்னா கூட சரி அந்த ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்கான ஒரு நாலேஜ் நீங்க கண்டிப்பா வச்சுக்கணும். ஓகே, ஸோ ஈவன் இன் ஸ்ரீ வைஷ்ணவ் ஆல்சோ திஸ் வாஸ் ஆல்சோ கோட்டட் பை த சீனியர் டிவோட்டி. ஸ்ரீ வைஷ்ணவத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா நாராயணர் தான் ஹையஸ்ட் இல்லையா. ஆனா கிருஷ்ணரை வந்து அவங்க வந்து எங்கேயுமே தாழ்த்தி சொன்னது கிடையாது. அந்த மாதுரிய பாவத்தை ஏன் நம்ம இந்த கௌடிய சம்பிரதாயத்திலே நீங்க பாத்தீங்கன்னாக்கா வெங்கட பட் இல்லையா. ஸோ அடுத்து வந்து கோபால பட், நம்ம இப்ப ஸ்ரீரங்கம் யாத்திரைக்கு போக போறோம் இல்லையா, அங்கே சைத்தன்ய மகாபிரபுவோட அவர் சந்தித்த அந்த இடம் இல்லையா, அந்த அந்த ஸ்தலத்தை எல்லாம் நம்ம போய் பார்க்க போறோம். ஸோ கிருஷ்ணருடைய இந்த மாதுரிய பாவம், அடுத்து வந்து வாத்சல்ய பாவம், இதெல்லாம் வந்து கேட்கும் பொழுது ஸ்ரீ வைஷ்ணவா அவங்க இருக்கவங்க கூட வந்து இதுல வந்து அதாவது நம்ம மாதுரிய பாவத்தினுடைய இதை வந்து மகிமை வந்து ஸ்ரீல கோபாலபட்ட கோஸ்வாமி அவர்களுமே வந்து அவருடைய இதுல வந்து எடுத்துரைச்சிருக்கார். ஸோ அதனால வந்து நாம
பாவத்தை வைத்து நாம போக வேண்டும். ஐஸ்வர்ய பாவம் என்பது நாராயண ஸ்வரூபத்தோட கொண்டது. ஆனால் மாதுரிய பாவம், வாத்சல்ய பாவம் என்பது கிருஷ்ணருடைய ஸ்வயம் பகவான் அந்த ரூபத்தை கொண்டது என்பதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஓகே, கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. வேற எல்லா அவதாரங்களையுமே நாராயணருக்கு அப்புறமா தான் நினைப்பாங்க என்றதையுமே அவர் சொன்னார். ஆனால் கிருஷ்ணரை மட்டும் அவர்கள் அவ்வாறு சொன்னது கிடையாது. அட்லீஸ்ட் they'll give the position. நாராயண கிருஷ்ணர் ரெண்டு ஒண்ணுதான் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இது அவரும் அவர் கற்றறிந்து கேட்டறிந்து தான் சொன்னார். ஸோ ஒன் ஷுட் ஹியர் ஃப்ரம் த சீனியர் டிஓடி. ஸோ அதுவுமே நம்ம யாரார்கிட்டயும் கேட்டுட்டு நம்ம சொல்லக்கூடாது. இட் ஷுட் ஃப்ரம் த பரம்பரா. ஓகே, ஸோ அவங்க உணர்ந்தறிந்ததை நமக்கு எடுத்துரைச்சு அதுவுமே ரெஃபரன்சஸ். இது ரூப கோஸ்வாமி அவர்களுடைய பாகவதம் லகு பாகவதாமிருதம் அந்த புஸ்தகத்துல இருந்து ரெஃபர் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஓகே, நாம் எல்லாருமே ரூப அனுகாஸ். ஸோ கண்டிப்பா நம்ம ரூப கோஸ்வாமி அவர்கள் உணர்ந்தறிந்ததை தான் நமக்கு எடுத்துரைச்சிருக்கார். அதை நாம அப்படியே உணர்ந்து அவர் எவ்வாறு இல்லையா, யதா ஆதித்தம் யதா மதிஹி இல்லையா. ஸோ அந்த ஸ்லோகத்திலுமே கடைசி ஸ்லோகம், அதுல அந்த 3rd சாப்டர்ல கடைசி ஸ்லோகத்துல நிறைவடையும். யதா ஆதித்தம் யதா மதிஹி இல்லையா. ஸோ எவ்வாறு அவர் கேட்டறிந்தாரோ அவ்வாறே அதை உணர்ந்தறிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த புத்தி கூர்மையை நாம வளர்த்துக்கணும். ஓகே, ஸோ இது நம்ம எவ்வாறு இந்த பிரயாணம் என்பதை நம்ம இது வியாசதேவரால் ஏற்றப்பட்டது இல்லையா. அவருமே இறைவனை தரிசனம் பெற்றுதான் பாகவதத்தை மாற்றி அமைத்தார் இல்லையா. முதல்ல சதுர்புருஷார்த்தங்களுக்கு தான் அவர் என்ன தவறு செய்தார், அவர் எவ்வாறு he was chastised by நாரத மகரிஷி இல்லையா, அவருடைய குருவினால். நீ என்ன தவறு செய்தார் என்பதை அழகா சுட்டி காட்டினார். இவந்தோ வியாசதேவர் இஸ் ஸ்வயம் பகவான். அவருமே வியாசா என்பது பதவி என்றதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ வியாசதேவர் வெவ்வேறு வியாசதேவர்கள் உண்டு வெவ்வேறு யுகங்கள்ல. ஆனா அதாவது பிரம்மதேவனுடைய 1000 யுகங்கள் ஒரு கல்பம் என்று நம்ம படிச்சிருக்கோம். அதுல ஒரே ஒரு யுகத்துல மட்டும், அதுவும் எஸ்பெஷலி இந்த வைவஸ்தவ மன்வந்திரத்துல வரக்கூடிய இந்த 28வது இந்த இதுல ஒரு திவ்ய யுகத்துல 71, இந்த பர்டிகுலர் 28வது யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா அவர் ஸ்வயம் பகவானுடைய அதாவது அம்சமாக, அதாவது சக்தி ஆவேச அந்த இதுல வந்திருக்கார் அப்படிங்கிறதுமே சொல்லப்பட்டிருக்கு. வெவ்வேறு யுகங்கள்ல வரக்கூடிய வியாசதேவர் இந்த மாதிரி கிடையாது. இஸ் அ லிட்டரரி இன்கார்னேஷன் அப்படிங்கிறதுமே நம்ம படிக்கிறோம். இந்த 28வது நாம் எல்லாருமே ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க தான். ஏன்னா இந்த பர்டிகுலர் 28வது யுகத்திலேயே இல்லையா, அதாவது ஒரு திவ்ய யுகத்துல இருக்கக்கூடிய 28வது யுகம், மிச்சம் இருக்கக்கூடிய அதாவது ஒரு 1000 யுகங்கள், அந்த 1000 யுகங்கள்ல எப்படி ஒரு திவ்ய யுகம் பாத்தீங்கன்னாக்கா 71 யுகங்கள் கொண்டது ஒரு திவ்ய யுகம் என்று பிரிக்கப்படும் பொழுது, வைவஸ்துவ மனு அந்த ஒரு காலகட்டத்துல வரக்கூடிய இவங்க எல்லாருமே ரொம்ப ஸ்பெஷல். ஈவன் சைத்தன்ய மகாபிரபு ஆல்சோ இந்த ஒரு இந்த 28வது இதுல மட்டும்தான் வருவார் அப்படிங்கிறதுமே சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் இதே ரொட்டேஷன் வரும்பொழுது இல்லையா, அந்த 14 மனுக்கள் காலகட்டங்கள் வரும்பொழுது மீண்டும் வைவஸ்தவ மனு அந்த 28 வரும்பொழுது மட்டும்தான் எல்லா அன்னங்களையுமே இது ரிப்பீட் ஆகும்ன்றதுமே சொல்லப்படுகிறது. இது எல்லாமே திரும்பி வரக்கூடியது அப்படிங்கிறதுமே நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ பகவானும் இந்த பர்டிகுலர் இதுல மட்டும்தான் ஸ்வயம் பகவானாக இந்த இடத்துல வந்திருக்கார் அப்படிங்கிறதுமே உண்டு. மிச்சம் எங்க இடத்துலயுமே கிடையாது அப்படிங்கிறதுமே படிக்கும் பொழுது நாம் அனைவருமே எங்கேயோ அஜ்ஞான சுற்றுத்தி இல்லையா. ஸோ எங்கேயோ சிறு நல்ல ஒரு புண்ணியத்தை பண்ணதுனால இதெல்லாம் வாசிக்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் ஒரு அவகாசம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால இந்த வாய்ப்பை நாம என்றைக்குமே நழுவ விடாம கண்டினியூஸா பாகவதத்தை படிச்சு இல்லையா, மினிமமா இறைவனுடைய திருவடி சேர்றதுக்கான ஒரு பிராப்தத்தையாவது நம்ம பெறணும் இல்லையா. பகவான் மோட்சத்தை கொடுக்கறதுக்கு எப்பவுமே அவர் தயங்கிறது கிடையாது. அவரே நமக்கு அதாவது தாசானா அவருக்கு நாம் ஆகும்பொழுது அவருமே நமக்கு தாசனாகி விடுகிறார். கிருஷ்ண ஆகர்ஷணி தான் அவர் கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் விலைக்கு வாங்கி விடுவோம் இல்லையா, அதை மட்டும்தான் கொடுக்க மாட்டார். பட் மோட்சம் எனக்கூடிய அந்த ஒரு நிலையை கண்டிப்பாக வழங்குகிறார். அட்லீஸ்ட் அந்த மினிமம் லெவலுக்காக நாம முயற்சி செய்யணும் இல்லையா. என்ன கிடைக்கிறதோ இறைவனுடைய கிருபை அது. ஆனா நம்முடைய முயற்சி பக்தி இல்லையா, இதை நாம கொண்டு செல்லணும். இலக்கு அட்லீஸ்ட் ஏதாவது மினிமம் அடையறதுக்காக நம்முடைய முயற்சி இருக்கணும்.
அடையறமோ இல்லையோன்றது நம்ம கையில கிடையாது, அது இறைவனுடைய கிருபையினால. ஓகே, ஆனா இதெல்லாம் ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சுகதேவ கோஸ்வாமி வந்து தொடர்ந்து சொல்றார், தேவர்களை போல் அறிவுடைய அக்னிதரன் இல்லையா, அவருமே தவ வாழ்க்கை, ஏன்னா அவருமே ஒரு பக்தர் எனக்கூடிய இந்த பரம்பரையில தான் வந்திருக்கார் இல்லையா. பேசுவதின் மூலம் சுயம்பு மனுனுடைய மகன், சுயம்பு மனு ஆல்சோ எ கிரேட் டிவோட்டி, ஹி இஸ் ஆல்சோ எ விபூதி தான். ஓகே, மூலம் பெண்களை கவரும் வித்தை கை தேர்ந்தவர் ஆவார் அப்படின்னா அவர் பேசியிருக்க வார்த்தைகள், அதாவது அவ்வளவு அந்த அதாவது யார் கிளர்ச்சி உறக்கூடிய வார்த்தைகளை வந்து பேசியிருக்கார் இல்லையா, வசீகரிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசியிருக்கார். அதனால பூர்வ சித்தி எதுவுமே சொல்லவே இல்லை, ஷி அக்செப்டட் இல்லையா. ஆகையினால் அவர் தனது காமமிக்க வார்த்தைகளால் அவளை மகிழச் செய்து அவள் சம்மதத்தினை பெற்றார். எந்த ரிஜெக்ஷனுமே, இப்போ ஒரு பெண்ணிடத்துல போய் யாராவது வந்து ப்ரொபோஸ் பண்ணா கூட அந்த பெண்ணு கிட்ட வந்து எவ்வாறு அந்த ஆண்மகன் அணுகுகிறான் என்பதை அந்த பெண் கண்டிப்பா பார்ப்பா இல்லையா. சோ அவள் விரும்புகிற அளவுக்கு அவர்களுடைய வார்த்தைகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஆண்மகனை அவள் ஏற்றுக்கொள்கிறார். இப்ப நாம எல்லாம் கூட வந்து திருமணம் செய்கின்றோம் இல்லையா நம்ம பிள்ளைகளுக்கு. சோ அங்கே இருவருமே இப்ப இந்த காலகட்டத்துல பேசுவதற்கு அனுமதிக்கிறோம் இல்லையா. அவங்களுக்கு விருப்பம் இருந்தாதான் இப்ப திருமணமே செய்யணும்ன்ற அந்த சுச்சுவேஷன். அப்போ அந்த பையன் பேசக்கூடிய அந்த இந்த பெண் கேட்கக்கூடிய அந்த கொஸ்டின், அந்த பையன் கொடுக்கக்கூடிய விளக்கம், இதெல்லாம் அந்த பெண்ணுக்கு பிடிச்சிருந்தா அவளும் வந்து ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா. ஸோ ஷி அனலைசஸ், எஸ் கடைசி வரைக்கும் நம்ம இவங்களோட வாழ முடியுமான்றத அந்த பெண் வந்து அவர் பேசக்கூடிய விதத்துல வச்சு அவ வந்து ஜட்ஜ் பண்றா. முந்தைய காலத்துல வந்து பெற்றோர்கள் எடுத்துக்கொண்டார்கள் அந்த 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 ஒரு இதுவே. ஆனா இப்பெல்லாம் அவங்களே பெண்களுக்கே அந்த அவகாசம் என்பது கொடுக்கப்படுகிறது. ஆனால் இது அதாவது அரச குடும்பங்கள்ல வந்து நடந்து கொண்டுதான் இருந்தது இல்லையா. சோ கேள்வி கேட்பதும் அதற்கான பதிலை உரைப்பதும் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு போட்டியை வந்து ஏற்படுத்தி அதுல யார் வெற்றி கொள்பவர், அதாவது திறன் கொண்டவர்களை வந்து மணப்பதும், இதெல்லாமே வந்து முந்தைய காலகட்டத்துல இருந்ததுதான். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப டைரக்டாவே பேசக்கூடியது இல்லையா. காலம் சூழல் எல்லாம் மாற்றத்திற்கு ஏற்பட்டவாறு நம்ம அப்ரோச் பண்ணக்கூடிய விதம் கூட மாறுபடும். மன்னர் அக்னிதரன் ஒரு பக்தன். ஸோ பக்தன் என்பது அவருடைய தந்தை, அந்த வழியிலிருந்து வரும்பொழுது அந்த தவ வாழ்க்கை மேற்கொள்ள வருகிறார் என்றால் கண்டிப்பாக அவருக்கு அந்த பக்தன் இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் உண்டு இல்லையா. அதெல்லாம் உண்மையில் இன்பங்கள் மீது அவருக்கு எந்தவித மோகமும் இல்லை. அவர் வந்ததே தன்னுடைய முன்னோர்களை கரை சேர்ப்பதற்கும் தனக்கு ஒரு வாரிசு வேண்டும். இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் நம்ம 6வது காண்டத்திலுமே படிப்போம். சித்திரக்கையதும் ஆல்சோ சேம் திங். ஓகே, அவருக்கு பிள்ளை பிள்ளை இல்லை என்ற ஏக்கம் இருந்தது. ஆனா இவர் வந்து காட்டை நோக்கி வந்து தவம் இருக்கிறார். சோ அவளை மகிழ்ச்சி மிக்க வார்த்தைகளால் மகிழச் செய்ததில் அவர் கை தேர்ந்தவராக இருந்தார். ஸோ அதனால இந்த ஒரு ஜென்ரல் அண்டர்லைனிங் என்னன்னாக்கா, ஒரு ஆணின் புகழ்ச்சி மிக்க யாராவது ஒரு அதாவது ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை புகழ்ந்து பேசினால் அப்ப நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். உண்மையிலே அது அந்த புகழ்ச்சிக்கு நம்ம தகுதி பெற்றவரா அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சிந்திக்கணும் இல்லையா. பிளைண்டா நம்மளை யாரோ புகழ்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த புகழ்ச்சிக்கு நாம் அடிமையாகி விடக்கூடாது. ஓகே, ஸோ இந்த ஒரு ஜஸ்டிபிகேஷன், உண்மையிலே நாம தகுதி பெற்றவரா அந்த புகழ்ச்சிக்கு அப்படின்னும் பொழுது தட் இஸ் ஃபைன். ஆனா அந்த புகழ்ச்சிக்கு நாம் தகுதியானவர் இல்லை என்றால் அவங்க நம்மள ஏதோ ஏமாத்த போறாங்கன்றதையுமே நாம தெரிஞ்சுக்கணும். சோ அப்படிப்பட்டவருக்கு வந்து விதக்தன் என்று பெயர் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, சசதஸ்தஸ்ய வீரயூதபதே புத்திலக்ஷரூபாஷி யௌதாரயேன பராஷிப்த மனஸ்தேன சகாயாயுதா யுத பரிவத்சரோ அபலக்ஷணம் கலம் ஜம்பூத்வீபதினா பௌம ஸ்வர்க போகான் புபுஜே. சோ வீரர்களின் தலைவரும் நாவலத்தீவின் அரசருமான அக்னிதரனின் அறிவு, கல்வி, இளமை, குணம், செல்வம், பெருந்தன்மையினால் கவரப்பட்ட இந்த பூர்வசித்தி இல்லையா, அவருடன் 1000 ஆண்டுகள் வந்து வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது இல்லையா. பூமி மற்றும் எல்லா இன்பங்களையுமே அவள் துய்த்தாள் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவள் தேவமங்கை, அவங்களுமே இந்த 3 குணங்களோட கட்டுப்பட்டவர்கள் தான். ஓகே, பிரம்மதேவனுடைய அருளால் மன்னர் அக்னிதரனும் தேவமங்கை பூர்வசித்தியும் தங்கள் இணைப்பு மிகவும் பொருத்தமானது என்று உணர்ந்தனர். சோ அவங்க 2 பேரும் ஒரு கன்க்ளூஷன் வந்தாங்க. அதனால் அவர்கள் புவி இன்பங்களை, சொர்க்க இன்பங்களை 1000 ஆண்டுகள் அனுபவித்து வாழ்ந்தனர். அப்படின்னா அக்னிதரன் வந்து 1000 ஆண்டுகள் வந்து ஆண்டார் என்பதை நாம இதுல இருந்து
புரிஞ்சுக்கிறோம். தஸ்யாஹம் மூஹாவ ஆத்மஜான் சராஜவா அக்னிதரோ அறிவர் ஷோலாவிருத ரம்யக ஹிரண்மய குரு பத்ராஸ்வகேதுமாலா சமஜ்ஞான் நவபுத்ரான் அஜனயத். ஸோ அந்த மாதிரி ஆண்ட பிறகு இறுதியில வந்து இவங்க வந்து பிள்ளை அதாவது ஈண்டெடுக்கிறார்கள். அதாவது யாரு? பூர்வ சித்தி, நாபி, கிம்புருஷன், அடுத்து வந்து ஹரிவர்ஷன், இலாவிருத்தன், ரம்யகன், ஹிரண்மயன், குரு, பத்ராஸ்வவல், கேதுமாலன் என்ற பெயர்களுடைய 9 புதல்வர்களை வந்து ஈண்டெடுக்கிறார். யாரு? அக்னிதரன். இதுல நாபிதான் நெக்ஸ்ட் கண்டினியூ ஆவாங்க. ஆக்சுவலி ஷூத்வாதூதா நவானுபத்சரம் பிரஹயேவாபஹ பூர்வ சித்தர் பூய ஏவாஜம் தேவ உபஸ்தே. பூர்வ சித்தி 9 மைந்தர்களையுமே ஒவ்வொரு வருடமாக ஈண்டெடுத்து அவர்கள் வளர்ந்த பின்னர் அவ என்ன பண்ணா அங்கேயே விட்டுட்டு, எப்படி மேனகை வந்து சொர்க்கலோகத்திற்கு திரும்பினாலோ அவ்வாறு அவளுமே வந்து பித்ருலோகத்திற்கு திரும்பி அங்கே பிரம்மரை எண்ணி அவள் வந்து தன்னுடைய தொண்டை வந்து பிரம்மருக்கு தொண்டு புரியக்கூடிய செயலில் ஈடுபடணும்ன்றத செய்யறாள். அப்படின்னா அவர் மீது பக்தி கொள்கிறாள். ஸோ பித்ருலோகத்துல அப்படிங்கறது வந்து நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஸோ அவள் அதாவது இஷ்ட தேவதை யாருன்னா பிரம்மர். அவருக்கு வந்து அவள் வந்து பக்தி தொண்டு ஆற்றுகிறாள் வழிபடுவதற்காக. ஸோ அதனால நெக்ஸ்ட் இவ்வாறு பூர்வ சித்தி சென்ற பிறகு அக்னிதரனால வந்து தனித்து இருக்க முடியலை இல்லையா? பிரிவை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அவருக்கு இல்லை. அக்னிதர சூதாஸ்தே மாதுர் அனுக்கிரகாத் ஔத்பத்திகே நைவ சம்பன்ன லோபேதாக பித்ரா விபக்தா ஆத்மதுல்ய நாமானி யதா பாகம் ஜம்பூத்வி வர்ஷாணி புபுஜூ. ஸோ தங்கள் அன்னையிடம் தாய்ப்பால் உண்ட வளர்ந்ததினால் அக்னிதரனின் 9 புதல்வர்களும் இயற்கையிலேயே வலிமையும் உறுதிமிக்க உடல் அமைய பெற்றிருந்தனர். ஸோ தாய்ப்பாலுடைய மகிமையுமே இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸ்ட்ரென்த், கோர் ஸ்ட்ரென்த். ஸோ மினிமம் 6 திங்களாவது நம்ம பிள்ளைகளுக்கு தாய்ப்பால் வழங்கணும். அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்க வல்லது அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுவதால ஸோ பிற்காலத்துல எத்தனையோ நோய்களுக்கு நாம வந்து ஆட்கொள்ளப்படுகின்றோம். ஆனால் அது வந்து அவர்களுக்கு வந்து ஒரு அதாவது எதிர்ப்பு சக்தி, அதுல இருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்க பெறுகிறது. ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது. அந்நாடுகள் அதாவது ஜம்பூ தீபம் என்பது ஆட்சி அதாவது பிரித்து கொடுத்துட்டார் அவர் வந்து 9. அந்நாடுகள் புதல்வர்களின் பெயரிலேயே அழைக்கப்பட்டது. ஸோ இங்க சொல்லப்பட்டிருக்கிற அந்த பெயர்கள்ல தான் வந்து சொல்லப்பட்டதா இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. இவ்வாறு அக்னிதரின் புதல்வர்கள் தங்கள் தந்தையினால் அளிக்கப்பட்ட நாடுகளை அவர்கள் ஆண்டு வந்தனர். இச்லோகத்தில் ஆச்சாரியார்கள் மாது அனுகிரகார், அதாவது அவர்களுடைய அன்னையினுடைய கருணையால், அதாவது தாய்ப்பாலுடைய பத்தி தான் சொல்லப்படுது. இந்தியாவில் குறைந்தபட்சம் நம்ம 6 திங்களாவது கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. 1 year இஸ் த பெஸ்ட். அதாவது 1 வருடம் மினிமம் கொடுக்கணும். 1லிருந்து 1.5. அதுக்கு மேல கொடுத்தோம்னா ரொம்ப அடமெண்ட் ஆயிடுவாங்க. எவ்வளவு தாய்ப்பால் குடிக்கிறாங்களோ அவ்வளவுமே அடமெண்ட் நேச்சர் வந்து அந்த குழந்தைக்கு வரும். ஸோ அதனால ரொம்ப ஏஜ் ஆக தாய்ப்பால் சில பேர் 2 வருடங்கள் 3 வருடங்கள் கூட கொடுத்துருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு ஆனால் அந்த கோர் ஸ்ட்ரென்த் இருக்கும். ஆனா அதோட சேர்ந்து அடத்தையுமே வந்து தங்களுடைய சுபாவமாக ரொம்ப அட்டாச்மெண்ட் அது இல்லையா? அதிகமான அட்டாச்மெண்ட், அப்ப அதிகமான அடமும் நம்ம கிட்ட வரும். அதனால்தான் ஓராண்டு காலம் கொடுத்தா போறோம் அப்படின்னு தான் நமக்கு அட்வைஸ் கொடுக்கப்படுகிறது. ஆனா மினிமம் 6 திங்களாவது தாய்ப்பால் வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். இதை நாம் இந்த ஸ்லோகத்திலுமே நம்ம படிக்கிறோம். மேலும் அக்னிதரனின் புதல்வர்கள் அனைவரும் தங்கள் அன்னையின் இயற்கை பெற்றிருந்தனர் என்பது இந்த இடத்துல தாய்ப்பால் குடிக்கும் பொழுது தாயினுடைய அந்த இது வந்து அவங்களுக்குமே வந்து அந்த இது வந்து அவங்களோட தாயினுடைய இயற்கையும் இவங்களிடத்துலயுமே கொஞ்சம் கண்டிப்பா வந்து சேரும். ஓகே, பகவத்கீதை 1.4ல வந்து 3ஷு துஷ்டாஷு வாஷ்ணேஷு ஜாயதே வர்ணசங்கரா என்று அறிவிக்கப்படுகிறது. பெண்கள் மாசுறும் பொழுது வர்ணசங்கரம் என்று சொல்லப்படுகிறது இல்லையா? அதாவது தகுதியற்ற குழந்தைகள் பிறக்கின்றனர் அப்படின்னா தாயினுடைய குவாலிட்டிஸ், தாய் எந்த விதத்துல கருவுறுகின்றாள் என்பது மிக முக்கியம் இல்லையா? ஸோ ஒரு கர்ப்பதான சம்ஸ்காரம் மூலியமா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது லீகல் லெஜிட்டிமேட் கிட்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா லெஜிட்டிமேட்ன்றதை விட லீகல். ஸோ அதாவது ஒரு
திருமணமாகி இல்லையா அவ்வாறு குழந்தை பிறப்பது என்பது அப்போ அந்த அன்னையினுடைய பாவமே வேறு இல்லையா, அவங்களுடைய சுபாவம் இதெல்லாமே வந்து தாய்ப்பாலோட நம்முடைய குணத்தையுமே சேர்த்துதான் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பாக செல்லும். அதனால ஒரு ஒரு பெண் வந்து மாசுற்ற நிலையில் வந்து தன் ஒரு குழந்தையை சுமக்கின்றாள் என்றால் அந்த குழந்தை பிறந்த பிறகு அந்த தாயின் வழியாக கிடைக்க பெறக்கூடிய அந்த பால் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிற்காலத்துல வந்து அவர்கள் வந்து ஒரு அந்த கோர் கேரக்டரிஸ்டிக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, உடலோடு ஒட்டி பிறந்த சுபாவம் என்பதுல வந்து அந்த தாயினுடைய கேரக்டரிஸ்டிக்ஸும் அந்த குழந்தைக்குமே வரும். ஆக்சுவலி கண்டிப்பாக அது டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதனாலதான் நம்ம வந்து இந்த 4 ரெகுலேஷன்ஸ் எல்லாமே வந்து நாம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் இல்லையா. இப்ப இன்றைய காலகட்டத்துல பெண்கள் வந்து மது அருந்துகிறார்கள் இல்லையா, அடுத்து வந்து சிகரெட் ஸ்மோக்கிங். நீங்க சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி போனீங்கன்னாக்கா அவங்க அந்த ஸ்மோக் ஜோன்ல நான் நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்றேன், ஆண்களை காட்டிலும் பெண்களே நிறைய இருக்கிறது. இப்போ நம்ம பெற்றோர்களுக்கு தெரியறதில்ல, நம்ம வீட்டு பிள்ளைகள் வெளியே போன பிறகு எப்படி சூழ்நிலைக்கு வந்து மாற்றத்திற்கு வந்து ஆட்கொள்ளப்படுகிறார்கள் என்பது நமக்கு தெரியறதே கிடையாது. ஆனா இதெல்லாம் உண்மையானது அப்படிங்கிறது வந்து நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால்தான் மனு சமீதையில வந்து ஒரு பெண்ணுக்கு அவள் தூய்மையாகவும் பத்தினி தன்மை உடையவளாக இருப்பதற்கு தகுந்த சமுதாயத்தின் நலனில் ஈடுபடுத்த முடியும். இது இல்லைன்னா வர்ணசங்கர அபிவிருத்தியானாக்கா, அதாவது இந்த குழந்தை எந்த தந்தைக்கு பிறந்தவர் என்று அதாவது குழந்தைக்கு வந்து தந்தை இன்னார் என்று எடுத்துரைக்க வேண்டியது தாயினுடைய கடமை இல்லையா, தாய் மூலியமா தான் தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது இந்த வர்ணசங்கரம் என்பது மேலோங்கினால், அதாவது தேவையற்ற இந்த ஜனசந்ததியால இந்த பிரபஞ்சத்துல வந்து நன்மை உறாது இல்லையா. தாயினுடைய மனோபாவம், அதாவது தான் ஆற்றக்கூடிய செயல் வந்து தவறு என்றே உணராமல் இல்லையா மாசுற்ற நிலையில் ஒரு குழந்தையை ஈன்றெடுத்தாள் என்றால் அது தவறே என்று அவளுக்கு அறியாத நிலையில் இருந்தால் அதே குணாதிசயம் தான் அந்த குழந்தைகிட்டயுமே வரும். சேம் அதே நிலைதான் அந்த குழந்தையுமே பிற்காலத்துல செயல்படுத்தும். அப்ப என்ன ஆகும்னாக்கா நம்ம இந்த ஸ்ராத்தங்கள் இதெல்லாமே வந்து கரெக்டா பண்ண முடியாது. அதனால அப்படிப்பட்ட அந்த பரம்பரை சேர்ந்த முன்னோர்கள் வந்து அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா, நீர் அதாவது உணவும் நீரும் அதை வந்து அவங்களுக்கு வழங்கவில்லை என்றால் ஆட்டோமேட்டிக்லி அவங்க வந்து நமக்கு சாபத்தை வந்து வழங்குகிறார்கள். அது நார்மலா செய்யக்கூடியவங்களுமே உண்டு. அதாவது நாம கூட வந்து ஒரு ஆத்தன்டிக்கான திருமணம் செய்து ஒரு குழந்தை ஈன்றெடுக்கப்படுறது அப்படிப்பட்ட பரம்பரையிலுமே நாம வந்து ஸ்ராதத்தை கொடுக்கலனாலும் அந்த பித்ருக்கள் நம்மளை வந்து கண்டிப்பாக சபிப்பார்கள் தான். ஏன்னா அவங்க நரகத்துல வந்து நீருக்காக அவ்வளவு தாகம் இருக்குமா. அதாவது யமராஜருடைய அரண்மனையிலிருந்து அந்த நரக உலகங்களுக்கு நடந்து செல்றது வந்து அது வந்து ஒரு நமக்கு ஒரு மாயையில சுழண்டு கொண்டிருக்கிற மாதிரி ஒரு அந்த ஆத்மாவுக்கு வந்து உணரும். இந்த ஷட்டில் பாடியோட தான் இருக்கும் இல்லையா. ஸோ அவங்களுக்கு எங்கேயோ அடிப்பட்ட மாதிரி இருக்கும், அடிக்கிற மாதிரி இருக்கும், ரத்தம் வர மாதிரி இருக்கும், வலியும் வேதனை எல்லாமே அனுபவிப்பாங்க. ஆனா ஸ்தூலத்துல நமக்கு எல்லாமே வெளிப்படையா தெரியும் எங்கேயாவது அடிப்பட்டா. ஆனா சூக்ஷ்மத்துல அது வந்து தெரியாது. மீண்டும் மீண்டும் வந்து அந்த இடத்துல மரண தண்டனை வழங்கப்பட்ட கூட மீண்டும் எழுந்து அதே மரண தண்டனையை வந்து அனுபவிக்கக்கூடிய அந்த வலி வேதனை வந்து அந்த ஆத்மா வந்து கொள்ளுமா. சோ அப்படிப்பட்ட அந்த இந்த கடக்கக்கூடிய அந்த வாயில் நம்ம 5th இதே காண்டத்துல படிப்போம், கடைசி அத்தியாயம். நம்ம அதை படிச்சாக அதன் பிறகு நம்ம யாருக்குமே வந்து கெடுதலே செய்ய மாட்டோம், மற்றும் கெட்ட எண்ணங்கள் கூட நமக்கு வராது அந்த அத்தியாயம் படிக்கும் பொழுது. அதனால இங்கிருந்து டபுக்குன்னு அந்த பக்கம் போயிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையா படிக்கலாம். ஓகே. ஸோ நரக உலகங்கள்ல என்னெல்லாம் எந்த மாதிரியான பாவத்திற்கு எந்த மாதிரி நரக உலகம் எண்ணில் அடங்கா இருக்கு. ஆனா நாம படிக்க போறது 28 நரக உலகங்களை பத்தி படிப்போம். ஓகே. அதனால எந்த ஒரு தவறுமே வந்து நாம அதாவது நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பகவத்கீதை பாகவதம் எல்லாம் நம்ம சிறு பிராயத்துல இருந்தே நம்ம சொல்லி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கண்டிப்பா ஒரு ஆரோக்கியமான ஒரு அதாவது சமுதாயத்தை வந்து அவங்களால படைக்க முடியும். இதுதான் வந்து அதாவது நமக்கு கொடுக்க வேண்டிய ஞானம், உண்மையான ஞானம் இதுதான். இதை ஒருத்தர் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க முடிஞ்சா அதை விட பெரிய பாக்கியம் எதுவுமே கிடையாது. ஓகே. ஸோ அதனால பெண் என்பவளை வந்து எப்பவுமே போற்றப்பட வேண்டும், அவளை பாதுகாக்கணும், ரட்சிக்கணும். ஆனா சூழ்நிலையாலேயோ இல்ல வந்து வேண்டுமென்றே தவறு செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே வந்து கற்பு என்பது ஒண்ணுதான். ஆனா பெண்ணுக்கு தான் அது வந்து நிறையவே இம்பாக்ட், ஏன்னால் அவள் தான் சுமக்கிறாள் இல்லையா. ஸோ அதனால வந்து அந்த இம்பாக்ட் வந்து நமக்கு தான் ஜாஸ்தி. அப்படி இருக்கும் பட்சத்துல நாம எவ்வாறு நம்மளுடைய
இதை வந்து காப்பாற்றி கொள்ளணுமோ அதை வந்து நம்ம கண்டிப்பா கடைசி வரைக்குமே காப்பாற்றி கொள்ளணும். ரொம்ப முக்கியமானது. இந்த வர்ண சங்கரத்தை நாம் தவிர்க்கவில்லை என்றால், அதாவது அப்படிப்பட்ட சமுதாயம் வந்து, அதாவது ஒருத்தர் கொலை பண்றது கூட தயங்க மாட்டான். ஏன் இங்க இங்க செய்யக்கூடியதை பாவ செயலால், அந்த பெண் பாவமாக தான் அந்த செயலை செய்கிறாள் என்று அவள் உணராத வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயத்தை அந்த குழந்தைக்குமே வந்து இட் இஸ் கெட்டிங் டிரான்ஸ்ஃபர்ட். அப்ப அந்த குழந்தை பிற்காலத்துல வந்து என்ன ஆகும், ஒரு பெரிய ரவுடி அந்த மாதிரி தான் வளரும் இல்லையா? ஸோ அடுத்தவங்களை கொன்று காசை சேர்க்கக்கூடிய அந்த பாவம், கொள்ளையடிக்கிறது, திருடுறது இல்லையா, இப்படி எல்லாவற்றையும் கொலை பண்ணா கூட பெருசா வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தா கூட தான் எதுக்கு தண்டனை அனுபவித்தோன்ற உணர முடியாத அப்படிப்பட்ட ஒரு அஜ்ஞானத்தில் விழுந்து கிடக்கக்கூடிய அந்த ஒரு ஜீவன்கள் எல்லாம் எப்படின்னா இந்த மாதிரியான ஒரு நிலைகள்ல தான் வருது இல்லையா? ஸோ தவறு இழைத்த பிறகு சூழ்நிலையால தவறு இழைப்பவர்கள் வேறு. ஆனால் இதே தொழிலா வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சமுதாயம் வந்து இந்த உலகத்திற்கு என்றைக்குமே நன்மை பயக்காது இல்லையா? அக்னிதரோ ராஜ திருப்த காமானாம் அப்சரசம் ஏவானுதினம் ஆதிமன்யமானஸ்தஸ்யஹ சலோகதாம் ஸ்ருதிபீர் அவாருந்த யத்ர விதரோ மாதயந்தே. பூர்வ சித்தி பிரிந்து சென்ற பிறகு அக்னிதரனுடைய மனநிலை பார்க்கும் இல்லையா? அதாவது அவளை இல்லாம அவரால் வாழ முடியாது அப்படிங்கிற மனசு ஆரம்பத்திலேயே அவர் வளர்த்துட்டார். இதெல்லாம் சைக்கலாஜிக்கலி ஹேண்டில் இல்லையா? ஸோ ஒரு செயல் இது ஆணுக்கும் இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும், இரு பாலருக்குமே உண்டு. இதை வந்து நம்ம வெறும் ஆணுக்கு மாத்திரம் நம்ம வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. ஓகே, பெண்களும் உண்டு. ஆனா சாமானியமா இது ஆண்கள்ல நம்ம அதிகமா பாக்குறோம். ஏன்னா ஒரு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா வயோதிக காலத்துல இருக்கும் பொழுது அதே ஆண் மரணித்து விட்டால் பெண் வந்து எந்த ஒரு சூழ்நிலையுமே அவளால வந்து மேனேஜ் பண்ணிக்க முடியும். அதே வந்து ஒரு பெண் மரணித்து விட்டால் ஆணால வந்து மேனேஜ் பண்ண முடியாது. அது ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு 5% தான் நம்ம சொல்லலாம். 95% வந்து இப்படிதான் அக்னிதரனை போலதான் இருப்பாங்க. ஓகே, எல்லாமே வந்து பெண் வந்து செய்து வச்சு இல்லையா? அதாவது காலையில எழுந்தவுடன் சாயங்காலம் படுக்கிற வரைக்குமே கணவனுக்கு வந்து பணிவிடை செய்யக்கூடிய அந்த செயல்கள் எல்லாம் செய்து அவங்கள வந்து நம்ம என்ன பண்றோம், வெறுமனே அது நம்முடைய கடமை. ஆனா டோட்டல் டிபெண்டன்சி என்னக்கூடிய நிலையில வந்து அவங்க விழுந்துடுறாங்க. ஆனா அவங்க தான் அந்த அதாவது பிரித்தறிந்து பார்க்கக்கூடிய அந்த பக்குவத்துக்கு வரணும். இதெல்லாம் நாமளும் அவங்களுக்கு கடமையா செய்யறோம், அவங்களும் நமக்கு கடமையா செய்யறாங்க. அன்பு பரிமாற்றங்கள். ஆனா நம்ம எது நமக்கு இறைவன் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை வந்து அப்படியே நம்ம எடுத்துட்டு போகக்கூடிய மனப்பக்குவத்தை, நம்ம அன்பு மேன்மையான அன்பை வந்து இறைவனிடத்துல செலுத்தும் பொழுது அப்ப அந்த இடத்துல உண்மையான அன்பு வந்து நம்ம சுத்தி இருக்கிறவங்ககிட்ட நம்ம காட்ட முடியும். இல்லை என்றால் அக்னிதரனை போல வந்து அதாவது உடல் தளத்திலிருந்து தான் நம்ம அன்பை காட்ட முடியும். ஓகே, உடல் தளத்துல ஒரு செயல் நிகழ்ந்து விட்டால், நாம உடல் தளத்தில் நிலை பெற்று விட்டால் ஆட்டோமேட்டிக்கலி அந்த நம்ம கிட்ட அது இல்லாம போகும் பொழுது எதையோ பறிகொடுத்த அந்த உணர்வு வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஆகையால் வேத நெறிகளுக்கு ஏற்ப, அதனால்தான் வானப்பிரஸ்தம் இதெல்லாமே இருக்கக்கூடியது. அதுக்குதான் அந்த பக்குவம் அடையத்துக்காக தான் இந்த வானப்பிரஸ்தம் இதெல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் மரணம் அடைந்தவுடன் அவர் மனைவி வாழும் தேவலோகத்தை அவருமே சில நாள் நீங்க அப்சர்வ் பண்ணலாம். ஒரு வீட்டுல மனைவி இறந்த பிறகு கணவன் வந்து நீண்ட நாள் இருக்கவே மாட்டார் இல்லையா? அந்த பிரிவு இன்னும் அத்தனை ஆண்டுகள் அவங்களோட இருந்த அந்த அசோசியேஷன் இதெல்லாமே வந்து அவங்களால தாங்கிக்க முடியாது. அதே கணவன் இறந்து விட்டாலும் மனைவி நீண்ட நாள் இருந்து கூட வந்து வாழ்ந்திருக்காங்க. அதே இளம் பிராயத்துலன்னா இன்னொரு திருமணம் அதுக்காக தான் செய்து வச்சிருவாங்க இல்லையா? அதாவது ஆண்மகனுக்கு. ஸோ அது மாதிரி வாழும் தேவலோகத்தினை அடைந்தார். இவ்வுலகம் பித்ருலோகம் என்று அழைக்கப்படுகிறது. மேல் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் த லோகம் பித்ருலோகம். அங்கே வந்து மூதாதையர்கள் வாழக்கூடிய அந்த இடத்துக்கு அவர் போய் ஏன்னா பூர்வ சித்தி எங்க இருக்கா, அங்கேதான் இருக்கா. ஒரு குறிப்பிட்ட ஒன்றை பற்றி எப்பொழுதும் நினைத்து கொண்டிருந்தால் மரணிக்கும் பொழுதும் அதுதான் அவனுக்கு மைண்ட்ல வரும் இல்லையா? அக்னிதரன் மன்னன் எப்பொழுதும் தன் மனைவி சென்ற பித்ருலோகத்தை பற்றியே நினைத்து கொண்டிருந்தார். அதனால்தான் அவருக்கு டெஸ்டினேஷனுமே வந்து பித்ருலோகம் ஆயிடுச்சு. ஸோ அவர் அங்கேயே அந்த உலகத்தை அடைந்தார். பகவத்கீதையின் பின்வருமாறு சொல்கிறது, எம் வாப்பி ஸ்மரணம். நம்ம எதெல்லாம் நம்ம வந்து ஸ்மரண என்றால் நினைவில் நம்ம எடுத்துக்கிறோம். தியாஜி அந்தே கலவரம் மீன்ஸ் இந்த உடலை விட்டு மிங்கக்கூடிய அந்த காலகட்டம் இல்லையா? ஸோ தம் ஏ வைதி கவுந்தேய அவ்வாறே வந்து அடைபெறுகிற சதாத்தத் பாவ பாவிதாக. அதாவது ஒரு மரிக்கும் பொழுது என்ன மனையில் இருக்கின்றானோ அதையே அவன் அடைய பெறுவான். அந்த நிலையை அவன் மரணத்திற்கு பிறகு, அதாவது இந்த உடலை விட்ட பிறகு அவன் அடைய பெறுகின்றான். நான் எப்போதும் கிருஷ்ணரே நினைத்து அல்லது கிருஷ்ண உணர்வுடைய இருந்தோம் என்றால்
கண்டிப்பாக நம்ம கிருஷ்ண உலகத்தை அடைவோம் என்பது உறுதி. இதை நாம சொல்லலப்பா, இது வந்து சில பிரபுபாதர் நமக்கு சொல்லியிருக்கார். ஓகே, ஆனால் நாம இத பரிபாலிக்கிறதுக்கு மட்டும் நாம முயற்சி செய்யலாம். ஓகே, சம்பரதே பிதரி நவ பிராதரோ மேருதுஹிதுர் மேரு தேவீம் பிரதிபோம் உத்கிராம் தஸ்ரீம் வதாம் ரம்யாம் ஷ்யாமாம் நாரிம் பத்ராம் தேவவீதிம் இதி சமஜ்ஞா நாவோஹதா வஹன். தங்கள் தந்தை மரணித்த பின்னர் 9 சகோதரர்களும் மேருவின் 9 புதல்விகளான மேரு தேவி, மேருமலை இல்லையா, மேருமலைக்கு 9 புதல்வர்கள், புதல்விகள். அந்த 9 புதல்விகளை இந்த 9 புதல்வர்கள் மணந்து கொள்கிறார். எஸ்பெஷலி நாபியினுடைய மனைவி மேரு தேவி. அவங்களுக்கு பிறக்கிறவங்க தான் ரிஷபதேவர் என்பதை நம்ம அடுத்து வரக்கூடிய இதுல அங்காவா யாரு அது இங்க நான் பாக்குறேன். ஸோ ஐ திங்க் இங்க இருந்து தான் வரும். ஸோ இந்த நாபி மன்னருடைய இதுதான் நம்ம எடுத்துட்டு போக போறது. ரிஷபதேவர், பரத மகாராஜ் எல்லாமே நாபியினுடைய இதுல இருந்து தான் வர்றது. மேருவின் 9 புதல்விகளான மேரு தேவி, பிரதிரூபா, உக்ரதம் ரிஷ்ட்ரி, லதா, ரம்யா, ஷியாமா, நாரி, பத்ரா மற்றும் தேவவீதி என்போரை மனம் செய்தனர். இதோட இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓகே, 5ஆம் காண்டத்துல 2ஆம் அத்தியாயத்துக்கான மகாராஜா அக்னிதரனின் செயல்கள் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தருடைய பொருளுடன் இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஓகே, நாளைக்கு நாபி மன்னரின் மனைவி மேரு தேவி இல்லையா, ரிஷபதேவர் பிறத்த. ஸோ ரிஷபதேவர் அப்படியே ஓகே, இனிமே நம்ம படிக்க போறது 5.5 சாப்டர் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இனிமே இன்ட்ரெஸ்டிங்கா படிக்கும். ஓகே, வாஞ்சகல்பதாருभ्य கிருபா சிந்துभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण